பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, சட்டுன்னு செஞ்சிடலாம். அதுவும் ரொம்ப குறைவான பொருட்களை வச்சு இந்த ரெசிபி நம்ம செஞ்சிடலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் இப்போ நம்ம வீட்டில் போய் பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் 200 கிராம் அளவுக்கு கோதுமை எடுத்திருக்கேன். அதாவது 1 கப் அளவு கோதுமை. நம்ம கோதுமையை வந்துட்டு நல்லா கழுவிடணும். ஒரு 2 வாட்டி நல்லா கழுவிட்டு ஒரு 5 மணி நேரம் போல் இதை ஊற வச்சிடணும். இப்போ கோதுமை வந்து நல்லா ஊறிடுச்சு. இது ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு 5 காஞ்ச மிளகா, 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு 6லேருந்து 7 பல் வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு இந்த மாதிரி தோலோட போட்டால் நல்லாயிருக்கும். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு இது சேர்த்து இப்போ நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா மாவு கொஞ்சம் குறப்பாக தான் இருக்கணும். அடமாவாக இருப்போல் அந்த மாதிரி கொஞ்சம் குறப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி இந்த மாவோடையே வந்துட்டு நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய், அப்புறம் 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதையும் வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அரைச்சி நான் ஒரு பாத்திரத்தில் போட்டேன். இது கூட நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையை கட் பண்ணி போட்டுக்கலாம். மாவு வந்து இந்த மாதிரி கெட்டியாக தான் இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. அவ்வளோதான், இதுக்கான மாவு வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு தோசைக்கல் எடுத்து தோசைக்கல் வந்து நல்லா காயட்டும். காஞ்ச உடனே ஒரு கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி கனமாக ஊற்றிக்கலாம். ரொம்ப நைஸாக தேய்ச்சிட வேண்டாம், எடுக்க வராது. இது கொஞ்சம் இந்த மாதிரி கனமாக தான் ஊற்றிக்கணும். சுற்றிலும் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இந்த ரெசிபிக்கு வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கலாம், அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு பக்கம் கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்தோன்னு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் வெந்துடுச்சு, இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த பக்கமும் நல்லா ப்ரௌன் கலராக வந்தோன்னா எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், அடுத்த பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. அவ்வளோதான், நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். நம்மளோட கோதுமை அடை தோசை ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா கோதுமை ஊற வைக்கிற டைம் மட்டும்தான் நமக்கு எடுக்கும். மற்றபடி இந்த ரெசிபி வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அம்மா சமையல் கட்ட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.